ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் நேம் வந்து ஃபைவின். இந்த ஆப்புக்குள்ளே இப்போ போய்க்கிறோம். இது நீங்கள் உள்ளே போனால் லாகின் பண்ணணும். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா அந்த 10 பாயிண்ட்ஸுன்றது வந்து உங்களுக்கு வந்து 10 ருபீஸ் அவங்க லாகின் பண்ணாலே கொடுத்துருவாங்க. அது போக நீங்கள் கீழே இருக்க அந்த இதில் ஏதாவது ஒரு கேமை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து என்கிட்ட வந்து பேலன்ஸ் இல்லை, நான் இருந்தது விளாண்டுட்டேன். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இதில் வர இதை பண்ணி சாரி ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்துடுச்சு. வெயிட் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் நீங்கள் திரும்ப அந்த மாதிரி நிறையா உங்களுக்கான டாஸ்க்கு எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் போய் இதில் ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம் மணியை. இதில் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஒரு 10 ருபீஸ் ஏதாவது ஒன்று அவங்க கொடுக்குறத வச்சு நீங்கள் ஜெயிச்சா அடுத்தடுத்து வரும். இப்போ என்கிட்ட பாயிண்ட்ஸ் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ரீசார்ஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் மணியை வந்து. மணி ஆட் பண்ணிட்டு வந்து நீங்கள் ஃபாஸ்ட் பேரேட்டில் வந்து நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாம். அதில் நீங்கள் கலர் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கலரை ஜெயிச்சிச்சுன்னா அடுத்து உங்கள் கலர் அந்த இதில் கீழே வந்துச்சுன்னா உங்களுக்கான மணி எவ்வளவோ நீங்கள் ஆட் பண்ண மணி 10 ரூபானா 20 ரூபாயா வரும், டபுளாகவும் வரும். ஆட் யூபிஐன்றது வருங்க. நான் என்ன ஆட் பண்ண அமைச்சிருக்கேன். நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான இது கிடைக்கும். கூகுள் பே, பேடிஎம் எல்லாத்துலேயும் இருக்கும். அப்புறம் டாஸ்க்குன்னு ஒன்று இருக்கும். அதில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லேன் டு ரீசார்ஜுன்றதுக்கு 2 ரூபா தருவாங்க. ஃபஸ்ட்டு ரீசார்ஜுக்கு வந்து 5 ரூபா தருவாங்க. யாராவது இன்விடேஷன் பண்ணிங்கன்னா 5 ரூபா தருவாங்க. அப்புறம் 100 ஆர்டர்ஸ்ன்ற அந்த இதில் முடிச்சிங்கன்னா 100 ரூபா. அப்புறம் 1000 ஆர்டர்ஸ் முடிச்சிங்கன்னா இது. அப்புறம் 10,000 டாஸ்க்கை முடிச்சிங்கன்னா 1000